வணக்கம் நண்பா, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்ம சிக்கன் டெக் சேனல். இன்றைக்கான வீடியோ யாருக்கு அப்படின்னா டிக்டாக் ரசிகர்களுக்கும் டிக்டாக் பிரிகர்களுக்கும் தான் நண்பா. சரி, நம்ம இந்தியாவில் டிக்டாக் பேன் ஆனதுக்கு அப்புறமும் டிக்டாக் எப்படிங்கிறத யூஸ் பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வந்துருந்தீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ஆளில் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு உங்கள் மொபைலில் ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ப்ளே ஸ்டோரில் லிங்க் விபிஎன் அப்படின்னு சர்ச் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி ரங்கோலி போட்ட மாதிரி ஒரு விபிஎன் வரும். அதை இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால் பண்ணிங்க அப்படின்னா எல்லாம் ஓகே கொடுத்துட்டு இந்த மாதிரி ஆட்டோ செலக்ட் அப்படின்ட்டு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் கிளிக் பண்ணதுக்கப்புறம் ஃப்ரான்ஸ் யூஎஸ்ன்னு இருக்கும், யூஎஸ்ஐ கிளிக் பண்ணி கனெக்ட்னு கொடுங்க. கனெக்ட் ஆகும். ஒரு 5 செகண்ட்ஸ் வீடியோ ஓடும் நண்பா. 5 செகண்ட்ஸ் வீடியோக்கு அப்புறம் இந்த விபிஎன் கனெக்ட் ஆகிடும். அவ்வளோதான் நண்பா, வீடியோ கனெக்ட் ஆகிடுச்சு. விபிஎன் இப்போ கனெக்ட் ஆகிடுச்சு. இப்போது நம்ம க்ரோம் ப்ரௌசரோ இல்லை கூகுளையோ ஓப்பன் பண்ணிக்கோங்க. உங்கள் மொபைலில் ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் டிக்டாக் அப்படின்னு சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ணிங்க அப்படின்னா டிக்டாக் அப்படின்னு சர்ச் பண்ணிக்கோங்க. சர்ச் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு டிக்டாக் மேக் யுவர் டே அப்படின்னு ஒன்று இருக்கும். அந்த லிங்கை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் நம்ம டிக்டாக்குள்ளே பழைய மாதிரியே போயிடுங்க. இப்போ உங்களுக்கு டிக்டாக் நீங்கள் முன்ன எப்படி யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்களோ அதே மாதிரியே யூஸ் பண்ணலாம். இப்போது உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், பழைய மாதிரியே எப்படி ப்ரோ என் ஃபாலோவர்ஸ் எல்லாம் திரும்பியும் ரெக்கவர் பண்ணுறது அப்படின்னு. நீங்கள் சைன் அப் பண்ணி உங்களுடைய மொபைல் நம்பர் ஓடிபி அதெல்லாம் கொடுத்துட்டீங்க அப்படின்னா சைன் அப் ஆகிடும். சைன் அப் ஆனதுக்கப்புறம் உங்களுடைய மொபைலில் பழைய மாதிரியே உங்களுடைய ஃபாலோவர்ஸ், உங்களுடைய வீடியோஸ்க்கான லைக்ஸு, நீங்கள் ஃபாலோ பண்ணுறவங்க எல்லாமே அப்படியே இருக்குங்க. அப்படியே இருக்கும். இப்போது உங்களுக்கு இதை சும்மா என்னால் குரோம்குள்ளே போயிட்டு கூகுள்குள்ளே போயிட்டு டிக்டாக்லாம் சர்ச் பண்ணிகிட்டு இருக்க முடியாது, ஈஸியாக சொல்லுங்கள் ப்ரோ அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா இப்போது உங்களுக்கு அந்த குரோம்குள்ளே ஓப்பன் பண்ணியிருந்தீங்கல்ல, குரோம்குள்ளே ஓப்பன் பண்ணதில் இந்த 3 மார்க் காட்டும், 3 டாட் மாதிரி மார்க் காட்டும். அந்த டாட்டை கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோ இருந்தால் அதை மேலே காட்டும். அதை கிளிக் பண்ணிக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி கீழே இங்கே ஆட் டு ஹோம் ஸ்க்ரீன் அப்படின்னு இருக்கும், அதை கொடுத்துக்கோங்க. இப்போது இதில் ஆட் கொடுத்துக்கோங்க. ஆட் கொடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஆப் மாதிரி பழைய மாதிரியே வந்துடுங்க. இப்போ நீங்கள் ஈஸியாக உள்ளே போய் டிக்டாக் யூஸ் பண்ணலாம். பார்த்துட்டு இப்போது கொஞ்சம் டவுன்லோட் ஆகுங்க. அந்த ஆட் கொடுத்தீங்க இல்லையா, அது இன்ஸ்டால் ஆகும். இது மாதிரி இது போல் இன்ஸ்டால் ஆகும். இந்த மாதிரி இன்ஸ்டால் பண்ணதுக்கு பிறகு ஓப்பன் கொடுத்துக்கலாம். இப்போது உங்களுடைய ஆப்போட டிக்டாக் இங்கே வந்துடுச்சு பாருங்கள். இப்போது டிக்டாக்கை யூஸ் பண்ணி பழைய மாதிரியே யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் டிக்டாக் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. தேங்க்யூ.